குருவே சரணம், குருவடி சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹோரை. இந்த ஹோரையை அறிந்து செயல்படுபவர்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது. இந்த ஒவ்வொரு நாளும் ஹோரைகள் உண்டு, சரியா? அந்த ஹோரைகள் மூலமாக ஒவ்வொரு ஓரைக்குமே ஒவ்வொரு செயல்பாடுகள் உண்டு. இப்போ சூரிய ஓரைனா அதுக்கு என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு செயல்பாடுகள் உண்டு. அப்போ ஹோரையை அறிந்து செயல்படுபவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் என்பது உண்மை. அதான் நம்மளுடைய பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க. அதே போல் நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருப்பாங்க, ஹோரை அறியாதவன் கோட்டை விடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் என்ன ஹோரையில் என்ன விஷயம் செய்யணுங்கிறது அடிப்படையிலேயே ஜோதிட நூல்களில் இருக்குது. அப்போ அதை நம் கரெக்டாக பின்பற்றாமல் நமக்கு நினைச்ச காரியம் நடக்கவில்லை, நான் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லைன்னு சொல்லி வருத்தப்படுவதை விட ஒவ்வொரு ஹோரையிலும் கொடுக்கின்ற செயல்பாடுகளை கரெக்டாக ஆராய்ந்து செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த ஹோரை, அந்த கிரகங்கள் உங்களுக்கு வெற்றியை உறுதியாக கொடுக்கும். சரி, இப்போ இந்த ஹோரைனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் நம்மளுக்கு 9 கிரகங்கள் இருக்குது, ஓகேவா? 9 கிரகங்களில் 7 கிரகங்களுக்கு மட்டும்தான் ஹோரை உண்டு. மீதி இந்த 2 கிரகங்கள், அதாவது ராகு கேது, இந்த நிழல் கிரகங்களுக்கு ஹோரை கிடையாது. அப்போ ராகு ஹோரை கிடையாது, கேது ஹோரை கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுற்றுவற்று பாதைன்னு சொல்லுவோம், சூரியனின் சுற்றுவற்ற பாதை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த சுற்றுவற்ற பாதையில் இந்த கிரகங்களுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே அவர்களுக்கு ஹோரை கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த ராகு கேதுவை விட்டுட்டு மீதி 7 கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 7 கிரகங்களுக்கும் ஹோரைகள் இருக்குது. அந்த 7 கிரகங்களின் ஹோரையில் என்னென்ன செய்யலாம், அப்படி என்னென்ன அந்த ஹோரையை கரெக்டாக பின்பற்றும் போது நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் ஒவ்வொரு ஹோரையாக இப்பொழுது பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிற ஓரைன்னு பார்த்தீங்கன்னா புதன் ஓரை. இந்த புதன் ஓரை அப்படின்னாலே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பழமொழிகள் உண்டு. முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, புதன் ஓரையில் நீ செய்யா, உனக்கு பொருளும் பொண்ணும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் புதன் ஓரை மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான நல்ல ஓரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதன் ஓரையில் கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சிகள், ஒருத்தவங்க நீங்கள் படிப்புக்கான முயற்சி எடுக்கீங்க, +2 படிச்சுட்டு டிகிரிக்கு போகிறீங்க, அல்லது உங்கள் குழந்தைய நீங்கள் படிப்புக்கு சேர்க்க போகிறீங்க, 1ஆம் கிளாஸ் சேர்க்க போகிறீங்க, 2 கிளாஸ் சேர்க்க போகிறீங்க, இப்போ யூகேஜி ப்ரீகேஜி இப்படி நிறையா படிப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தைகளின் அடிப்படை கல்வியிலேருந்து உயர்நிலை கல்வி வரையும் அந்த குழந்தை மிக சிறப்பாக படிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் புதன் ஓரையில் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுவது, அது அப்ளிகேஷனை கொண்டு போய் கொடுப்பது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். கல்வியில் உங்கள் குழந்தை மிக வெற்றிகரமாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா கவிதை எழுதணும், சாமி நான் கவிதை எழுதணும்னு ஆசைப்பட்றேன், நான் எழுத உட்காந்தோன்னே என்னால் மறந்து போயிடுது, இல்லைன்னா எனக்கு ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துடுது அப்படின்னா, கவிதை எழுதுன்னு ஆசைப்படுறவங்க புதன் ஓரையில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கவிதை நயம் நல்லா வந்துச்சு. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தார்கள் என்றால், புதன் வலுவாக இருந்தால் உறுதியாக உங்களுக்கு புதன் ஓரையை பயன்படுத்தும் போது கவிதை அள்ளி வரும். அப்படியே நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம், நீங்கள் எழுதுறதெல்லாம் கவிதையாக தெரியும். இதுதான் உண்மை, சரியா? அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அடிப்படை விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள, அதே போல் ஜோதிடம் நீங்கள் படிப்பதற்கு உங்களுக்கு புதன் மிக வலுவாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு புதன் வலுவாக இருந்தால் தான் ஜோதிட ஞானமே கிடைக்கும். அதே போல் இப்போ நாங்கள் யூடியூப்பில் பேசுகிறோம் பார்த்தீங்களா, இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு வச்சிங்க? கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இருக்காங்க. ஆனால் இந்த யூடியூப் வீடியோ, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கெலாம் பாக்கியம் வேணும்னா அவங்களுக்கு புதன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் யூடியூப்பில் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோவே பார்ப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தேவையில்லாத வீடியோலாம் பார்த்துட்டு அப்படியே டைவர்ட் ஆகி போய்கிட்டே இருப்பாங்க, நாடகத்தை பார்ப்பாங்க, ஏதோ எக்ஸட்ரா பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால்
ஜோதிட நுண்ணறிவு பெற வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருக்க வேண்டும். அதே போல் புதனுடைய ஓரையில் நீங்கள் பார்க்கும்பொழுது அது பதிவு செய்யப்படும். உங்களுடைய மனசில் ஆட்டோமேட்டிக்காக பதிவு ஏற்படும். நீங்கள் உட்காந்து எழுதுன்னு அவசியமே இல்லை. புதன் ஓரையில் நாங்கள் சொல்கிற வீடியோ நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த நாங்கள் சொல்கிற நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு பதிவில் உள்ள மனசுக்குள்ளே பதிவாகும் என்பது உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, இல்லை மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா புதன் ஓரையை போய் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படும். அதே போல் பொண்ணு மாப்பிள்ளையும் புதன் ஓரையில் மீட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்நியோன்யமாக இருப்பாங்க. அப்படியே ஒரு ஈர்ப்பு இருக்கும். புதன்னாலே ஒரு ஈர்ப்பு, காதல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புதனோட செயல்பாடில் சொல்லுவோம். ஒரு மனிதனுக்கு புதன் திசை நடக்குன்னா காதல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லுவோம். ஏன்னா புதன் திசை அந்தளவுக்கு ஒரு மனுஷனை நயம், கலை விஷயங்களை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய புதன் திசையோட செயல்பாடு. அது நம்ம திசையை பற்றி தெரியும் போது ரொம்ப விரிவாக சொல்கிறேன். இப்போ ஓரையை பற்றி பேசுகிறதுனால சம்டைம் அந்த விஷயங்களும் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? அப்போ புதன் ஓரை என்பது பெண் பார்ப்பதற்கு, மாப்பிள்ளை பார்ப்பதற்கு, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு மிக சிறந்த ஓரை. அதே போல் காதலை சொல்லணும். நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன் சாமி, அந்த பொண்ணை போய் காதலை சொல்லணும்னா எந்த ஓரையில் சொல்லலாம் அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. புதன் ஓரையை பயன்படுத்துங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் சொல்லி விட்டுருவோம். சரியா? முடிஞ்சளவு புதன் ஓரையில் காதல் சொல்லுவார்கள். அந்த காதல் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஆனால் அந்த காதல் வெற்றி பெறுமா பெறாதாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணும். சரியா? அப்போ புதன் ஓரையில் காதலை சொல்ல வாய்ப்புகள் உண்டு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வேலைக்கு முயற்சி செய்கிறேன், நான் ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறேன், அந்த வேலை எனக்கு கிடைக்கவே மாட்டேங்கி, கிடைக்குன்னா என்ன செய்ய அப்படின்னா புதன் ஓரையை பயன்படுத்துங்க. புதன் ஓரையில் நீங்கள் முயற்சி செய்து பயன்படுத்தும் பொழுது உறுதியாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புது வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்க சாமி, ஆனால் வீடு கட்ட முடியல, புதன் ஓரையில் நீங்கள் வீடு கட்டணும்னு சொல்லி முயற்சி எடுங்க. அதே போல் புதன் ஓரையில் உட்காந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி மந்திரங்கள் எழுதுங்க. புதன் ஓரைய மந்திரங்கள் எழுதுனீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த புதன் ஓரையில் ஒரே ஒரு கிழமை மட்டும் உங்களுக்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். புதன் ஓரை ஒரே ஒரு கிழமை மட்டும் பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் புதன் ஓரையை மேக்ஸிமம் நான் சொன்ன விஷயங்களில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அன்றைக்கி மட்டும் பார்த்திங்கன்னா புதன் ஓரை உங்களுக்கு அதிகமாக ஒரு நல்ல விஷயங்களே கொடுக்காது. அதுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்டே இருக்குது. ஸோ அதை விரிவாக சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்சளவு செவ்வாய்க்கிழமையில் வர புதன் ஓரையை நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உங்களுடைய புதிய முயற்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தவிர்ப்பது மிக சிறப்பு. சரியா? ஓகே. அப்போ புதன் ஓரையில் ஒரு பொருளை தொலைச்சா கிடச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பார்த்திங்கன்னா ஏன்னா எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கோம்ல, புதன் ஓரையில் ஒரு பொருளை கிடைத்தால் உறுதியாக கிடைக்கும். பெருமாள் கோயிலில் போய் உள்ள ஆஞ்சநேயருக்கு போய் வெற்றிலை மாலை புதன்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே புதன் ஓரையில் நீங்கள் வெற்றிலை மாலை போய் வாங்கி சாற்றுனீர்கள் என்றால் உங்களுடைய தொலைந்த பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு ஆஞ்சநேயர் உதவி செய்வார், ஆசீர்வாதம் கொடுப்பார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ புதன் ஓரை மிக மகிழ்ச்சியான ஒரு ஓரையாக இருக்கிறது. பயன்படுத்துங்கள், நன்மைகள் அடையலாம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம், சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.